தோத்தாலும் ஜெயிச்சாலும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் மிஸ்கார் பையன் பேசுகிறேன். எல்லோரும் சேஃபாக இருக்கீங்கன்றதை நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓமவல்லியும் கற்பூரவல்லியும் பற்றி தாங்க. என்னடா ரெண்டும் வேறு பேரா இல்லை ஒரே பேரா அப்படின்னு? ரெண்டுத்துக்குமே ஒரே பேர் தான். ஓமவல்லி எப்படி பேர் வந்துச்சு அப்படின்னா, ஓமத்தோடைய வாசனை வர்றதுனால ஓமவல்லி அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க. இந்த மூலிகை செடி வந்து ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது. இப்போ புதுசாக வீட்டில் யாராவது செடி வளர்க்கணும் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த செடியை வாங்கி வளர்க்கலாம். பராமரிப்பும் ரொம்ப கம்மி தான். ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு அவசியமே இல்லை. ஓரளவுக்கு வெயில் பட்டாலே போதும், இது நல்லாவே வளரும். ஒரு சின்ன தொட்டியில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சால் கூட நல்லா வளரும் உங்களுக்கு. இதுக்கப்புறம் பெருசாக ஆக நீங்கள் வேறு ஒரு கேன்லேயோ இல்லை பெரிய தொட்டிலையோ வாங்கி மாற்றிக்கலாம். இந்த ஓமவல்லி இலையை ஒன்று பிச்சு லைட்டாக கசக்குனாலே போதும், உங்களுக்கு நல்ல மனம் வரும். அது வந்துட்டு சளி பிடிச்சிருந்தாலும் சரி இல்லை தொண்டை வலி இருந்தாலும் சரி சீக்கிரமாக அது சரியாயிடும். அதாவது தொண்டை வலிக்கு வந்துட்டு அது சாராக கசக்கி அது தண்ணியோடு கலந்து குடிச்சிக்கலாம். நல்லா இருக்கும், ரிலீஃபாக இருக்கும் உங்களுக்கு. தொண்டை வந்து இருமல் தொண்டை வலி இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு 4-5 ஓமவல்லி இலையை எடுத்துக்கோங்க. எடுத்து கசக்கிட்டு புழிஞ்சி சாராக்கி அதோட தண்ணியை வந்து தினமும் ஒரு நாளைக்கு இல்லை 3 நாளைக்கு குடிங்க. சீக்கிரமாகவே எல்லாமே குறையும். சளி பிடிச்சிருக்கனால மூக்கு அடைச்சிருக்கும் சில பேருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு 4-5 இலையை நல்லா கசக்கிவங்க, கையிலேயே கசக்கிக்கிட்டு நல்லா முகந்து பாருங்கள். முகந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சுவாசிக்கிறப்பயே அதோட எல்லா நச்சையும் இழுத்து உடனே தும்மலாக வெளியே வந்துடும். சளியெல்லாம் இல்லைன்னா இருமலாக வெளியே வரும். அந்த மாதிரி நல்ல எஃபெக்ட் இருக்கும் இந்த ஓமவல்லிக்கு. லேசாக தலைவலிக்குதுப்பா அப்படின்றவங்களுக்குலாம் இந்த ஓமவல்லி இலையை நல்லா கசக்கி தலையில் பத்து போடுங்க. இல்லை அந்த துணியில் வச்சு பத்து போடுவாங்களே, அது போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக தலைவலி குறையும். அப்புறம் புதிய தாய்மார்கள் இப்போ தான் குழந்தை பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு கண்டிப்பாக ஓமவல்லி சூப் வச்சு குடிங்க. அதாவது உங்களுக்கு வந்து பால் சுரக்கிறது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் உங்கள் குழந்தை இன்னும் ஆரோக்கியமாக வளரும். தினமும் சாயந்தரம் ஆச்சுன்னா கொசு தொல்லை தாங்க முடியல. இதுக்கும் ஒரு வழி இருக்குங்க. அதாவது ஒரு 10-15 ஓமவல்லி இலையை எடுத்துக்கோங்க. அதை மிக்சியில் அடிச்சிருங்க, இல்லை கையிலேயே புழிஞ்சு தள்ளிடுங்க. இல்லை லெமன் புளியறதுக்கு ஒரு இது வச்சுருப்பீங்களா, அதை வச்சு நல்லா புழிஞ்சி சாறு எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக வேப்பிலையும் சேர்த்துக்கோங்க, வேப்பிலையோட சாரையும் சேர்த்துக்கோங்க. அது ரெண்டுத்தையுமே சேர்த்துக்கிட்டு உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்கோங்க. கொசுவே கிடைக்காதுங்க ஒரு மணி நேரத்துக்கு. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேங்க, நல்லா ஒர்க் ஆகுது. நான் செஞ்சு வச்சுருக்கதையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்படி தாங்க ரெடி பண்ணி வச்சுக்கணும். எப்பவுமே தேய்ச்சிக்கலாம். உங்களுக்கு எப்போல்லாம் கொசு கடின்னு தோணுதோ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு சொட்டு இருந்தாலே போதும், நல்லா உடம்பு ஃபுல்லாக வருது, கவர் ஆகிடுது. இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு உங்கள் உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்கலாம். கொசு கடியிலேருந்து நீங்கள் எஸ்கேப் பண்ணலாம் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா. அப்புறம் முக்கியமாக ஓமவல்லியில் பஜ்ஜி பண்ணலாங்க. ஓமவல்லியில் பஜ்ஜி பண்ணுறதுக்குலாம் நிறைய பேர் இருக்காங்க. அது நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தாலே வந்துடும், ஓமவல்லியில் பஜ்ஜி எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. சரிங்க மக்களே, ஓமவல்லியை பற்றின பாயிண்ட்கள் எல்லாத்தையும் நான் சொல்லியிருக்கேன். இது தவிர்த்து வேறு ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. நீங்கள் இன்னும் இந்த மியூசிக்கார் பையனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதோடைய இந்த பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.